Students, I am Bino, 11th month chapter 3, le, example 3.57. Paathlaam. Question enna kuduthirukanga na, in a triangle ABC, prove that B square sin 2C plus C square sin 2B is equal to 2BC sin A. Abdin solid and I'll come to kuduthirukanga. Okay, va. So, if you want to do this, we will tell you already we will use a formula in this case. A by sin A is equal to B by sin B is equal to C by sin C is equal to 2R. Okay, va. Ipo idhilirundhu enna pannikalana a value b value c value. Okay, va. So idhu moonu vandha nammala find out panikka mudiyum. Appa enna irukum a by sin a is equal to 2r, b by sin b is equal to 2r, c by sin c is equal to 2r. Ipo idhilirundhu enna pannikalana a enna b enna c enna find out pannikalam. So a is equal to 2r sin a, b is equal to 2r sin b, c is equal to 2r sin c. Okay, va. So, we will எடுத்துட்டோம். இப்போ இதல என்ன பண்ணிக்கலாம்னா LHS எடுத்துட்டு RHS வந்து ப்ரூஃப் பண்ணப் போறோம். இப்போ LHS. இப்போ LHS இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படினு பாத்தீங்கன்னா b square sin 2c plus c square sin 2b. Okay, va. So, inge vandu a b oda value bayo c oda value bayo kondu pay substitute panna vendiyadha. So, b inge enna irukudhu 2r sin b, b square abdi ingiradhanal 2r sin b the whole square sin 2c plus c square vandu enna irukudhana 2r sin c the whole square into sin c. Sorry, c square ku vandu 2r sin square into sin 2b. Ena inga 2b thana irukudhu. Okay, va. So ipo enna panikalana square vandu ulle kondu varuvom. Appo ena agum 4r square sin square b sin 2c, 4r square sin square c sin 2b. Okay, va. So, இது ரெண்டுலயுமே 4r squared காமனா இருக்குதா நான் 4r squared வந்து வெளியில எடுத்துறேன். இங்க என்ன இருக்குதுன்னா sin square b. Actually sin 2c அப்படிங்கிறது sin 2a. Sin 2a னா 2 sin a cos a எழுதுவோமா? சோ அதே மாதிரி தான் இது 2 sin c cos c plus 4r squared தான் வெளியில எடுத்துறோமே. அப்ப sin square c is equal to 2 sin b cos b. Okay, va. So, now we have 2 irukkudu. Rendellame vandu enna irukkudu na sin b yum sin c yum common a irukkudu. So, velila eduthiralam. So, eduthitona already 4r squared irundhuchu. Oru 2 varumbodhu enna agum 8r squared nu kadaikum. Next enna sonna sin b yum sin c yum common a edukkrom sonna. Appo oru sin square la oru sin b poiruchu na oru sin b irukum. Remaining வந்து cos c இருக்கும். Okay, va. Plus இதுல 2 போயிடுச்சு sin b இருந்துச்சுனா sin square c க்கு ஒரு sin c இருக்கும் cos b இருக்கும். Okay, va. So இப்போ இது பாக்குறதுக்கு எப்படி இருக்குதுன்னா இத எழுதிக்கிறேன் 8r square sin b sin c. So இது என்ன இருக்குதுன்னா sin a cos b plus வந்து என்னன்னா cos a sin b. Okay, va. So, this is the same thing. Now, what do we do? Sin a plus b. And sin a plus b formula is sin a sin a cos b plus cos a sin b. Sorry, sin a plus b formula is used. But a is b, b is c. Appa sin b plus c is used. Sin b plus c 8r squared. Sin b sin c. Sin b plus c na namalukku oru condition theriyum, a plus b plus c is equal to pi. Appa idhula vandhu enna na b plus c mattu vechittu idhu ingittu kondu poittona pi minus a appdin kadaikum. Appa b plus c ku enna podukalam pi minus a appdin solittu podukalama. Ipa pi minus a, pi minus a endha quadrant la varum? Sin b sin c.
இது வந்து 0, பை பை 2, இது வந்து பை. இது வந்து என்னென்னா பை மைனஸ் டீட்டா, ஆல் சைன் டீக்கப் தான் சொல்லுவோம். அப்போ இது சைனு. அப்போ செகண்ட் குவாட்ரன்ட்டில் சைன் மட்டும்தான் ப்ளஸ்ஸு, ஓகேவா? ப்ளஸ் இந்த லைன் பேஸ் பண்ணும்போது சைன் காஸ் சேஞ்சஸும் இருக்காது. அப்போ சைன் பை மைனஸ் டீட்டா வந்து சைன் டீட்டா தான். அப்போ வந்து என்னென்னா சைன் ஏ. ஸோ இவ்வளோ தான் இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். இப்போ க்வெஸ்சன் பார்க்கலாம். ஸோ க்வெஸ்சனில் என்ன பண்ண சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஸோ இன்னுமே இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். இப்போ இன்னுமே இதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 2BC சைன் ஏ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, ஓகேவா? அப்போ இது நம்மளுக்கு வந்து என்னென்னா சேஞ்ச் பண்ண தேவையில்லை. இது ரெண்டும் நம்ம ஆல்ரெடி ஒன்று கண்டுபிடிச்சிருந்துருக்கோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோன்னா, பி பை சைன் பி இஸ் ஈக்குவல் டு 2n. அப்போ இதில் வெறும் சைன் பி மட்டும் வேணும்னா எப்படி எழுதிக்கலாம்? வெறும் சைன் பி மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லும்போது பி பை 2r எழுதிக்கலாமா? நம்மளுக்கு இதில் சைன் சி மட்டும் வேணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம்? சைன் சி இஸ் ஈக்குவல் டு சி பை 2r அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோட் பண்ணிக்கலாமா? ஸோ அதை தான் இந்த இடத்துல பண்ண போகிறோம். ஏன்னா இதிலேருந்து சைன் பியவும் இதிலேருந்து வந்து என்னென்னா சைன் சியவும் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ சைன் பிக்கும் சைன் சிக்கும் இதை கொண்டு போய் சப்ஸ்டிட் பண்ணிடுறேன். ஸோ என்ன இருக்குது, 8r² பி பை 2r சி பை 2r சைன் ஏ அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா க்வெஸ்சனில் சைன் ஏ அப்படிங்கிறது ப்ரூஃப் பண்ண தான் சொல்லியிருக்காங்க. ஸோ 2 2s are 4, ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு ஒரு 2 அடிச்சிட்டோன்னா 4 வரும், அடுத்து 2 அடிச்சிட்டோன்னா 2 வரும். ஒரு ஆர் ஒரு ஆர், அடுத்து இந்த ஆறு இந்த ஆறையும் அடிச்சிட்டோம். அப்போ மிச்சம் 2 இருக்குது, பி இருக்குது, சி இருக்குது, சைன் ஏ இருக்குது, ஓகேவா? ஸோ க்வெஸ்சனில் என்ன ப்ரூஃப் பண்ண சொன்னாங்க அப்படின்னு பார்க்கலாம். க்வெஸ்சனில் என்ன ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, 2BC சைன் ஏ தான் ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மள் எது தான் ப்ரூஃப் பண்ணியிருக்கிறோன்னா 2BC சைன் ஏ. அப்போ இது தான் ஆர்ஹெச். ஸோ க்வெஸ்சனில் ப்ரூஃப் பண்ண சொன்னது பண்ணியாச்சு, ஓகேவா? ஸோ ஹேண்ட்ஸ் ப்ரூஃப், ஓகே? ஸோ அவ்வளோதான் இந்த க்வெஸ்சன். தேங்க்யூ.